வீக்கெண்டாக இருக்குது, எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தப்போ தான் மகாபலிபுரம் போகலாம், கிளைமேட்டும் நல்லா இருக்குது அப்படின்னு போனால் அங்கே நல்ல மழை. வெயில் அடிக்கலைன்னு சந்தோஷப்படுறதா மழை பெய்யுதுன்னு கஷ்டப்படுறதானே தெரிய மாட்டுது. அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கே உள்ள அந்த சிற்பங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அது பார்த்திங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலிங்காக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 to 8ஆம் நூற்றாண்டில் அவங்க அந்த கெட்டினது ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் அந்த பட்டர் பால் அதை பற்றி சொல்லியே ஆகணும். அந்த காலத்தில் நரசிம்மவர்மன் பல்லவா கிங் அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 யானைகள் வச்செல்லாம் அதை இழுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. அது 1 இன்ச்சு கூட நகரல. ஏன் அப்படின்னா அதோட வெயிட் 250 டன் இருக்குது. அது போக சென்டர் ஆஃப் கிராவிட்டியோடைய அந்த காரணம்னால அதை நகர்த்த முடியாமல் இருந்திருக்கலாம். மேக்ஸிமம் அதை ஏதோ விண்கல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிறாங்க. நாங்கள் அப்படியே இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் பேசிகிட்டே போனதில் எங்களுக்கு கால் வழியே தெரியல. நாங்கள் நேராக அப்படியே சீஷோர் டெம்பிளும் போய் பார்த்துட்டு மழையும் நின்றுச்சு நல்லா. சரி ஓகே, ஏதாவது சுட சுட ஏதாவது சாப்பிடுவோமே அப்படின்ட்டு காணெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் அப்படியே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.